வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஐசிசி வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஐசிசி வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ன்றது எப்படி ஆரம்பிக்குதுன்னா 2009 இதுக்கான ஒரு ப்ரொப்போசல் வருது. T20 அப்போ புகுந்த காலம் T20 வேர்ல்டு கப் நடந்துகிட்டே இருக்க வருஷம் 2 வருஷத்துக்கு ஒருக்கா. அதில் என்னென்னா T20யோட அதிகமாகிட்டே போகுது. அப்போ டெஸ்ட்டோட வேல்யூ குறைஞ்சிக்கிட்டே போயிடும். அதனால் நம்ம ஃப்யூச்சரில் டெஸ்ட்டுன்ற ஒரு டோர்னமெண்ட்டே இல்லாமல் போயிடும். கிரிக்கெட்டுன்றதை ஆரம்பித்து வளர்ந்ததே இந்த டெஸ்ட்டை வச்சு தான். அதனால் இந்த டெஸ்ட்டை நம்ம நிலைநிறுத்தணும்னா இதுக்கு ஒரு சாம்பியன்ஷிப் ஒன்று வைக்கணும். நம்ம இது மாதிரி ரெகுலராக விளாண்டே இருந்தோம்னா அது ஒரு காலத்தில் அழிஞ்சிடும் அப்படின்னு பிளான் பண்ணி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போ அனௌன்ஸ் பண்ணுறாங்க 2013 சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடக்காது, அதுக்கு பதிலாக வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தான் நடக்கும் அப்படின்ற அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதுவும் இங்கிலாண்டில் ஸ்டார்ட் ஆகும், இங்கிலாந்தில் முடிக்கலாம் அப்படின்றப்பல பேசுகிறாங்க. இது எப்போ முடிவு பண்ணப்படுதுன்னா 2010. அப்புறம் 2011 மறுபடியும் அந்த ஐசிசியோட சீஃப் பீப்புள் எல்லாமே உட்காந்து என்ன முடிவு பண்ணுறாங்க, 2017 நம்ம நடத்திக்கலாம். இப்போ 2013 மறுபடியும் சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடத்திடலாம். ஏன்னா ஒரு சில இந்த ப்ராட்காஸ்டர்ஸு ஸ்பான்சர்ஸ் இஷ்யூஸ் இருக்குது. அதனால் 2017 நடத்திக்கலாம் அப்படின் பிளான் பண்ணுறாங்க. 2013 சாம்பியன்ஸ் ட்ராஃபி இங்கிலாண்டில் நடக்குது, இங்கிலாந்து ஜெயிச்சிடறாங்க. அதுக்கடுத்து 2017 நடத்துறதுக்காக இந்த டோர்னமெண்ட்டு அதையும் கேன்சல் பண்ணிடுறாங்க. என்னென்னா ஒரு ஃபினான்ஷியல் இஷ்யூ, மறுபடியும் அதே மாதிரி ப்ராட்காஸ்ட்டு அப்புறம் ஸ்பான்சர் இஷ்யூஸ் வருது. அதனால் இதையும் போஸ்ட்போன் பண்ணலாம் அப்படின்னு 2017 போஸ்ட்போன் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக சாம்பியன்ஸ் ட்ராஃபியை நடத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கடுத்து இது பெரிய கிரிட்டிசிசம் ஆகுது. எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க, இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒவ்வொரு ஃபார்மேட்டுக்கும், அதாவது T20 50 ஓவர் ஃபார்மேட்டு, சாம்பியன்ஸ் ட்ராஃபி எல்லாத்துக்குமே ஒரே ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபி, ஒரே ஒரு சாம்பியன் தான் இருக்கணும். இப்போ 50 ஓவருக்கு சாம்பியன்ஸ் ட்ராஃபின்னு ஒன்று இருக்குது, வேர்ல்டு கப்புன்னு ஒன்று இருக்குது. அப்படி இல்லாமல் இதை தூக்கிட்டு நம்ம பெர்மனெண்ட்டாக டெஸ்ட்டுக்குன்னு ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடத்திடலாம், வேர்ல்டு டெஸ்ட்டு சாம்பியன்ஷிப்ன்றது ஒன்று நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு சரி அப்போ பண்ணுறதுனா 2019 2021 ஒரு பீரியட் பண்ணிடலாம் அப்படின்றப்ப கன்ஃபார்ம் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி ஷெடியூல் அனுப்பிச்சிடுறாங்க. இது ஆஷஸ் 2019 ஆஷஸ் டோர்னமெண்ட் இங்கிலாண்டில் ஸ்டார்ட் ஆகுது. ஆஸ்திரேலியாவும் இங்கிலாண்டும் ஆஷஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னா அந்த டோர்னமெண்ட்டை இதோட இன்னாகுரல் டோர்னமெண்ட்டை வச்சு ஆரம்பிக்கலாம் அப்படின் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஆஷஸ் ட்ராவில் முடியுது. அதுக்கடுத்து ஒவ்வொரு டீம் டாப்பில் இருக்க டீம்ஸ் எல்லாமே, அதாவது டெஸ்ட் விளாட்ற டீம்ஸ் எல்லாமே ஒருத்தர் மோதிக்கிறாங்க. அந்த 2 வருஷத்தில் பிளான் பண்ணுறாங்க. ஒவ்வொரு டீமும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டோர்னமெண்ட் இதில் ப்ளே பண்ணணும். அதில் யார் டாப்பாக இருக்காங்களோ அவங்க ஃபைனலுக்கு போவாங்க. அது மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி பிளான் பண்ணி ஷெடியூல் அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. டோர்னமெண்ட் நடக்குது. அதுக்கடுத்து இந்தியாவும் நிறையா டோர்னமெண்ட் விளாண்டுருக்காங்க. 2020 என்னென்னா பேண்டமிக் வர்றதுனால ஒரு சில மேட்சஸ் கேன்சல் ஆகுது. அதுக்கடுத்து மறுபடியும் மேட்ச் இதெல்லாம் ஸ்டார்ட் ஆச்சு. நமக்கே தெரியும், இந்தியா நம்ம நியூசிலாண்டில் போய் விளாண்டோம். அதுக்கடுத்து ஆஸ்திரேலியாவில் போய் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணாங்க, வேர்ல்டு கிளாஸ் பெர்ஃபார்மன்ஸு. கேப்டன் விராட் கோலி இல்லாமல் ரஹானே அப்புறம் பண்ட்டு இவங்கெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணி நம்ம ஆஸ்திரேலியாவே ஜெயிச்சிட்டோம். அந்த இது ஜெயிச்சு தான் நம்ம ஃபைனலுக்கு போகிறதுக்கான முக்கிய ஒரு காரணமாகவே அமைஞ்சது. அதுக்கடுத்து நம்ம இங்கிலாண்டில் போயுமே இங்கிலாண்டில் நல்ல பெர்ஃபார்மன்ஸு, இந்தியன் டீம் எதிர்பார்க்காத பெர்ஃபார்மன்ஸு. அதில் இங்கிலாண்டில் போய் நம்ம ஜெயிச்சது ஃபைனலுக்கு நம்ம போயிட்டோம். நியூசிலாண்டு அப்புறமே கன்சிஸ்டன்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. நியூசிலாண்டு ஃபைனல் வந்துட்டாங்க. இப்போது பார்த்திங்கன்னா 3rd பிளேஸில் ஆஸ்திரேலியா இருக்காங்க, 4th இங்கிலாந்து இருக்காங்க. நியூசிலாண்டு இதுக்கு ஒரு வார்ம் இருக்கட்டும் அப்படின்ட்டு இங்கிலாந்து கூட ஒரு டோர்னமெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு இப்போது ஒரு டோர்னமெண்ட் விளாண்டு முடிச்சிட்டாங்க. இந்தியன் டீமும் அங்கே போய் சேர்ந்து இந்த குவாரண்டைன் எல்லாமே முடிச்சுட்டு ப்ராக்டிஸ் மேட்ச், இன்ட்ரா டெஸ்ட் மேட்ச் இதெல்லாமே நடத்துனாங்க. அதாவது நம்ம டீமுக்குள்ளேயே ஆளுகளை பிரித்து போட்டு ஒரு மேட்சும் விளாண்டு இப்போ ஃபார்ம் ஆகி எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. பார்ப்போம், இன்றைக்கி டோர்னமெண்ட் ஆரம்பிக்குது, என்ன நடக்குதுன்றது பார்ப்போம். இந்த ஃபைனல் பற்றி இன்னொன்று சொல்லணும்னா, நம்ம சச்சின் என்ன சொல்லியிருக்காரு, இது சிங்கிள் மேட்ச் நடத்தாதீங்க. டெஸ்ட்டுன்றது ஒரு சிங்கிள் மேட்ச்சில் நம்ம எதுவுமே முடிவு பண்ண முடியாது. அதோட ரிசல்ட் நமக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 மேட்ச் ஃபைனல் அப்புறம் நடத்தினா தான் நமக்கு ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பிளேயரோட அந்த டீமோட கெப்பாசிட்டி நமக்கு தெரியும். அப்புறம் சாம்பியன்ஷிப் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குன்றப்பல அவரோட கருத்தை சொல்லியிருக்காரு. பார்ப்போம், இந்த வருஷம் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த டோர்னமெண்ட் 2011 2023 இடையில் கண்டக்ட் பண்ணுறதா இருக்காங்க. அதில் வேணால் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ இன்றைக்கி என்ன நடக்குதுன்றதை எல்லாரோட பிளெஸிங்ஸும் இருக்கும். இந்தியன் டீமில் இந்தியா ஃபஸ்ட்டு வேர்ல்டு T20 அடித்தாங்க, அதே மாதிரியே இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பும் அடிப்பாங்க ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம்.